ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பீஸ்ட் vlog சேனல். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ பீஸ்ட் மூவியில் இருந்து இப்போ புது அப்டேட்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பீஸ்ட் மூவியில் இப்போ ரஷ்யாவுக்கு கிளம்புறதா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு சிந்தத்தை நாம் காத்துட்டு இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இன்னும் விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஃபஸ்ட்டு சிண்டில் எப்போ ரீச் பண்ணுவான்னு பார்ப்போம். கேர் லுக் போஸ்டர் எப்போ ரீச் பண்ணுவான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பீஸ்ட் குழு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ ஷாப்பிங் மால் மாதிரி வச்சு ஷூட்டிங் எடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபைட் சீனாக இருக்கலாம்னு நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் யோகி பாபு வர இப்போ கலந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் படத்துக்கு அனிருத் மியூசிக் ஃப்ரெண்ட்ஸ் கம்போஸ்டு. நம்ம டைரக்டர் நெல்சன் சார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுற, ஷேர் பண்ணுற, சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். பாய்.